ஹலோ கைஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதுக்கு நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கோவால தான் கைஸ் இருக்கோம். நம்ம கோவாவில் இருக்கோம். கோவாவில் பார்த்தீங்கன்னா சவுத் கோவாவில் இருக்கோம். இந்த கோவா பார்த்தீங்கன்னா நம்ம 1 வீக் ட்ரிப்பில் வந்துருக்கோம். சோலோவாக வந்திருக்கோம் கைஸ். இந்த கோவாக்கு நம்ம சுற்றி பார்க்கறக்காண்டி. இந்த கோவாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டே 1 எனக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மட்கோனம் ஜங்ஷனில் இருக்கோம். அங்கேருந்து நம்ம குளம் அங்கே போகிறோம். அங்கே போனோம்னா நம்ம தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் அங்கே தான் கைஸ் நம்ம போகிறோம். நீங்களாம் கேள்விப்பட்டீங்க தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ். அந்த 2 மலைக்கு நடுவில் ஒரு சைடில் ட்ரெயின் ட்ராக் தான் போகும். சூப்பராக கைஸ் இந்த தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ். அதான் கைஸ் நம்ம இப்போ போய் பார்க்க போகிறோம் நம்ம. ஓகே கைஸ், நம்ம சேனல் புதுசாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் கைஸ் நம்ம போகிற ட்ராவல் வீடியோ அந்த கோவா சீரிஸ்லாம் உங்களுக்கு வரும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ் நம்ம இந்த ட்ரெயினில் கைஸ் இப்போ போகிறோம். நம்ம ட்ரெயின் வந்துருச்சு. வாஸ்கோ குளம் பேசஞ்சர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் எடுத்தாங்க. அப்படியே போகலாம். அப்படி இந்த ட்ரெயினை ஓவரால் வியூ பாருங்க, சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப நாள் ஆசை கைஸ் அந்த தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் போகணும். நம்ம ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வெஹிக்கிள் அப்படியே மட்கோனம் ஜங்ஷனை பாருங்க எப்படி இருக்கு. கிளைமேட் அது அருமையாக இருக்குது கைஸ். ஆனால் ரொம்ப வெயில் இல்லாமல் கூலிங்காக தான் இருக்குது. பாய் பாய் கோவா. நெக்ஸ்ட் டைம் இங்கே தான் வரணும். இப்போ 1 டே ட்ரிப் மாதிரி போகிறேன் நான் தூத்சாகர் வாட்டர் ஃபால் போய் பார்க்கறதுக்கு. நம்ம குளம் போயிட்டு குளம்ல ட்ரெக்கிங் பண்ணி வர போகணும் அந்த ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இருக்கிற சவுத் கோவா கைஸ். நாளைக்கு தான் நம்ம நார்த் கோவா போவேன். நார்த் கோவா பனாஜியில் 2 நாள் ஸ்டே பண்ணுவேன் கைஸ். பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேஷன் வந்துட்டோம். பார்த்தீங்களா எப்படியும் ஒரு 10 கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்டேஷன் வந்துடுது. நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே கேரளாக்குள்ளே போகிற ஃபீலிங் தாங்க கைஸ் இருக்குது. அப்படியே நம்மளுக்கு ஃபுல்லாக 2 சைடு மலை. அந்த கேரளா நம்ம எப்படி இருக்குது அந்த ஃபீலிங் மாதிரியே இருக்குது. ஸோ கைஸ் ஃபைனலி நம்ம பார்த்தா குளம் வந்தாச்சு கைஸ். அங்கே வந்துட்டு இந்த ட்ரெயினில் வந்தோம். இப்போ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு அங்கே எடுக்கிறாங்க. வாஸ்கோ டாமில் 7 மணிக்கு எடுத்து 8 மணிக்கு மட்கோவா வந்துடுது. 9:30க்கு வந்து இங்கே குளம்கே வந்தது. இந்த ட்ரெயின் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 12:30க்கு வந்து ரிட்டர்ன் வந்து வாஸ்கோ டாமா போயிடும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 5:30 தான், ஈவினிங் 5:30 தான் நம்ம ட்ரெயின் இருக்குது. நம்ம ட்ரெக்கிங் போயிட்டு தூத்சாகர் வாட்டர் ஃபால் பார்த்துட்டு திரும்பி ஈவினிங் 5:30க்கு நம்ம ட்ரெயின் போயிடலாம். அப்படியே ஓவராலாக பாருங்கள் குளம் ரயில்வே ஸ்டேஷன். நம்ம அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் வெளியே போயிட்டு சாப்பிட்டு நம்ம ட்ரெக்கிங் பிளேஸ் போகலாம். கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம குளம்ல வந்து தூத்சாகர் வாட்டர் ஃபால் ட்ரெக்கிங் போகிறதுக்கு முன்னாடி காலை சாப்பாடு சாப்பிடலான்னு வந்துருக்கோம். இது பேர் தான் பூரி பஜ்ஜி. இது பேர் என்ன நேம்? பூரி
பூரி சட்னி. பூரி சட்னி அது பேர். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். ஆரி வச்சா நான் டேஸ்ட்டு நல்லா இருக்கு. இங்குள்ள இது எப்படி இருக்குமோ அது எப்படி இருக்கு. சாப்பிட்டு நம்ம ட்ரெக்கிங் போகலாம். கோவா வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்டுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம அங்கே எப்படி தமிழ்நாட்டில் சாப்பிட்ற ஃபுட் இருக்காது. உங்கள் கிடைக்கிற ஃபுட்டை சாப்பிட முடியும். காலேஜ் இங்கே சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குளம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி பேக் சைடு வந்தீங்கன்னா அப்படியே உங்க தூத்சாகர் வாட்டர் ஃபால் ட்ரெக்கிங் கூட்டி போகிறக்காண்டி அந்த பேக் சைடு ரோட்லேயே இருக்கும். உங்களை கூப்பிடுவாங்க. நம்ம அப்படியே போகலாம். அவங்களே கூப்பிடுவாங்க ட்ரெக்கிங் போகணுமா, ஜீப் சவாரினா இருக்குது. நம்ம ட்ரெக்கிங் அந்த இதுன்னு கேட்போம், எவ்வளோ வருதுன்னு கேட்கலாம். கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தூத்சாகர் வாட்டர் ட்ரெக்கிங் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து ஜீப்பு வேன் சவாரி எடுத்து நம்ம போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா 650 சொல்கிறாங்க. நம்ம ட்ரெக்கிங் பண்ணி போகலான்னு ஒரு ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ட்ரெக்கிங் வந்து இப்போ அலோடு இல்லையா, வேனில் மட்டும் தான் நம்ம போக முடியுமா, அதுக்கு மட்டும் அலோவ் பண்ணுவாங்களாம். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 500 rupees வந்து ஜீப்புக்கு. நம்ம ஜீப்லாம் போக போகிறோம். ஜீப்புக்கு வந்து 500 rupees. அப்புறம் லைஃப் ஜாக்கெட் வந்து அதுக்கு ஒரு 40 rupees வந்துச்சு. அப்புறம் நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் போனோம். அங்கே வந்து ஒரு 100 rupees பே பண்ணு. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 640 வந்துடுது தூத்சாகர் வாட்டர் ஃபாலுக்கு நீங்கள் போய் பார்க்குறதுக்கு. இப்போ என் கூட பார்த்தீங்கன்னா நான் தனியாக வந்தனால மற்ற நான் 6 பேர் வந்து கப்பிள்ஸ் வந்துருக்காங்க. அவங்க கூட நம்ம ஜாயின் பண்ணி போகிறோம். ஆல் செட் கைஸ் எல்லாம் நம்ம வண்டியை ஏறாச்சு. நம்ம மட்டும் சிங்கிளாக இருந்தனால முன்னாடி உட்கார வச்சுட்டாங்க. கப்புள்ஸாக இருந்துருக்காங்க. மற்ற 3 பேர் கப்புள்ஸாக இருந்ததுனால அவங்க எல்லாம் பின்னாடி உட்காந்துருக்காங்க. இப்போ நம்ம அப்படியே வேனில் போகலாம். போகும்போது அவங்க எடுத்து நான் காட்டுறேன். நம்ம டிரைவர் வந்து வண்டி எடுத்துட்டாங்க. அப்படியே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வேன்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்திருப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ இது ஃபாரஸ்ட்லேருந்து நம்மளுக்கு பே பண்ணியிருக்காங்க. இப்போ நிற்கிற வண்டி ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுக்கு நம்ம 100 rupees பே பண்ணி உள்ள போக முடியும். இந்த நிற்கிற வண்டி ஃபுல்லாக இப்போ தூத்சாகர் வாட்டர் ஃபால் தான் போகுது. இதுதாங்க செக் போஸ்ட்டு. நம்ம தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் தான். இங்கே தான் நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் 100 rupees பே பண்ணிவிட்டு நம்ம உங்கள்கிட்ட பிளாஸ்டிக்கு ஏதாவது இருக்கா செக் பண்ணுவாங்க. அப்புறம் கேமராக்கு அதுக்கு அடிஷ்னலாக உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே அனுப்புவாங்க. இது ஃபுல்லாக ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா மகான்வீர் நேஷனல் பார்க். இது ஃபுல்லாக டைகர்னா இருக்குதுன்னாங்க. இதுக்குள்ளே இருக்கா. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர் மாதிரி ஒன்று ஓடுது. கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டிரைவர் வந்து பே பண்ணியிருக்காங்க. பே பண்ணிட்டு நம்ம பில்லு வாங்கிட்டு வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் அதிகமாக இருக்காங்க. அமெரிக்காலேருந்து ஆப்பிரிக்கா நாட்டு ஃபாரினர்ஸ் கூட இங்கே வந்துருக்காங்க. எக்கச்சக்கமான ஃபாரினர்ஸ் இங்கே அதிகமாக வந்துருக்காங்க இந்த ஃபால்ஸ் பார்க்கறதுக்கு. கைஸ் ஃபைனலி நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு. நாங்கள் கொஞ்சம் அந்த வண்டியை வேணா பார்க்கிங் பண்ணிட்டு நம்ம நடந்து போய்க்கிருக்கோம். உங்களுக்கு அந்த தூத்சாகர் வாட்டர் ஃபால் பக்கத்தில் போய் காட்டுறேன். நம்ம கீழே உள்ள வியூ தான் பார்க்க முடியும், மேலே உள்ள வியூ பார்க்க முடியாது. நான் முடிஞ்சால் உங்களை மேலே போய் காட்டுறேன். நம்ம போய் கீழே உள்ள வியூ பார்க்க போகிறோம் தூத்சாகர் வாட்டர் ஃபாலை. இது பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி. நம்ம இந்த மேலே நின்று பார்ப்போம். தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் கொஞ்சம் நல்ல வியூ தெரியும். நம்ம மேலே ஏறி பார்க்கலாம். இந்த ஃபால்ஸில் குடிக்கிறத செய்யலாம் போல். அருமையாக இருக்குது கைஸ். அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஓடுது, ஃப்ளோ கம்மியாக இருக்குது. தண்ணி மட்டும் அதிகமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இந்த பார்த்தா ரயில்வே ட்ராக் இருக்குது. அங்கே வியூ அந்த நின்று பார்த்தா சூப்பராக இருக்கும் வியூவே. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே உள்ள வியூ பார்த்துப்பீங்க. தூத்சாகர் வியூ இப்போ நம்ம இன்னும் வந்து பக்கத்தில் கீழே போய் பார்க்கலாம். அங்கே உள்ள வியூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே வந்து லைஃப் ஜாக்கெட் வந்து கம்பல்சரி.
உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் பே பண்ணி 40 ரூபா பே பண்ணி நீங்கள் லைஃப் ஜாக்கெட் வாங்கிறீங்க. அது வந்து இங்கே வரும்போது போட்டு வந்துடணும் கம்பல்சரியாக. அப்படியே கீழே போய் பார்க்கலாம். கீழே குளிக்கலாம் செய்கிறாங்க, முடிஞ்சால் குளிக்கலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர் கிராசிங் மாதிரி ஒன்று ஓடிக்கிறது. இதெல்லாம் மலையிலேருந்து வர தண்ணி தான். அந்த சவுண்டே சூப்பராக இருக்கு. தண்ணி ஓடுறது சவுண்டு. இன்னும் மன்சூனாலும் வந்தாங்கன்னா தண்ணி பயங்கரமாக வரும் இங்கே. இப்போ சம்மர் இருந்தால் கொஞ்சம் கம்மியாக போகுது. இன்னைக்கு சரியான கூட்டம் கைஸ் கோவாவில். இன்னைக்கு இந்த துத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம அப்படியே ஜீப்பை பார்க்கிங் போட்டு நடந்து போய்க்கிருக்கோம். குட்டி குட்டி ஃபால்ஸ்லாம் போகுது. குட்டியாக ஃபால்ஸ்லாம் ஓடிக்குது. ஸோ கைஸ் ஃபைனலி பார்த்தா நம்ம துத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு. அப்படியே வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஐயோ சான்ஸே இல்லை பாருங்க. ஃப்ளோ மட்டும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஓடுதான் சூப்பராக இருக்கு. இப்பயே அது சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ஃப்ரேமை பாருங்க எப்படி இருக்கு. இன்னும் நம்ம அந்த ரயில்வே டேக் பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்குண்ணா. இப்பயே சூப்பராக இருக்கு கைஸ். தண்ணி ஃப்ளோ பாருங்க எப்படி போகுது. அப்படியே இந்த மேலே இந்த தண்ணி வர்றது 2 மலைக்குலேருந்து நடுவில் இருந்து வருது கைஸ். துத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் தண்ணி அது அப்படியே கீழே வந்து இந்த கீழே வந்து கலந்து போகுது. உங்களுக்கு தெரியுதா அங்கே கண்டாவெல்லாம் இருக்குது பாருங்க. ரயில்வே ட்ராக் அது போது பாருங்க. அதில் யார் இன்னும் போய் பார்க்கல. மேலே ஏறி மேலே போக வழி இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம ரயில்வே ட்ராக்லேயும் நடந்து வந்து பார்த்தா நம்ம பார்க்கலாம். இல்லை கீழேருந்து மேலே ஏற முடியாது. நண்பர்களே இப்போ பார்த்தீங்கன்னா கோவா வந்தாச்சு. துத்சாகர் வாட்டர் ஃபால் வந்தாச்சு. வாட்டர் ஃபால்ஸ் தண்ணியும் கொட்டிருக்கு. இது பார்த்துட்டு நம்ம சும்மா போக முடியல, குளிக்காமல் இருக்க முடியல. நான் போய் ஒரு குளியில் போட்டு வந்துடுறேன். குளியில் போட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். குளிச்சு வரேன் கைஸ். பாய். குளிப்புமாடா. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்றா. ஓகே நான் போய் குளிச்சு வரேன். ஸோ கைஸ் ஒரு அருமையான குளியல் போட்டு வந்தாச்சு கைஸ். துத்சாகர் வாட்டர் ஃபால்ஸில் சூப்பராக இருந்துச்சு கைஸ். தண்ணி பார்த்தா சரியான ஜில்லுன்னு இருந்துச்சு, ஐஸ் மாதிரி இருந்துச்சு. சரி வந்துட்டோம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், குளிக்காமல் போகக்கூடாதுன்னு ஒரு குளியலை போட்டு வந்தாச்சு கைஸ். நீங்கள் கோவா வந்தீங்கன்னா கண்டிப்பாக சவுத்து கோவா வாங்க. சவுத்து கோவா வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த துத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் வந்து பாருங்கள். சூப்பராக இருக்கும். லைஃப்பில் ஒரு டைமாச்சும் இந்த ஃபால்ஸை பார்க்கலாம். அப்படியே ஒரு ஃபால்ஸு கைஸ் இது. இந்த ஃபால்ஸும் சரி, அந்த பெங்களூர் டு இது மட்கோனா போகிற அந்த ரூட்டும் சரி, இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் போகும். துத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் கிராஸ் பண்ணி தான் போவீங்க. அதுவும் சூப்பராக இருக்கும் கைஸ். நான் கோவா பார்த்து டே 1 எனக்கு டே 1 பார்த்தீங்கன்னா நான் சவுத் கோவாவில் வந்து துத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டேன். அடுத்து நெக்ஸ்ட் நான் பனாஜியில் என்ன ஸ்டே பண்ணுவேன். பனாஜியில் பார்த்தீங்கன்னா கார்னிவல் ஃபெஸ்டிவல், கேசினோ, கிளப் இதெல்லாம் போய் நான் பார்க்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அடுத்து நீங்கள் அடுத்து வர வீடியோ நீங்கள் அதை தான் பார்ப்பீங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. நம்ம சேனல் புதுசாக இருங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் கொடுங்க கைஸ். அப்போ தான் நம்ம போகிற ட்ராவல் வீடியோ, இந்த மாதிரி புது ட்ராவல் ரிலேட்டடான வீடியோலாம் உங்களுக்கு போடலாம். புது அட்வென்ச்சரான வீடியோலாம் உங்களுக்கு போடுறேன். ஓகே மீண்டும் அடுத்த வீடியோ பார்ப்பேன். See you, bye from. Thank you guys. Bye guys.